Hello all, this is Abhinaya, speech language pathologist. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் தெரப்பி பற்றி ஒரு ப்ரீஃபான இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் தெரப்பி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து பேச்சில் குறைபாடோ இல்லை மொழியில் குறைபாடோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான அசஸ்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களோட டே டு டே லைஃப்பில் வந்து அவங்கள பெட்டராக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒன்று தான் ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் தெரப்பியை யார் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்பீச் தெரப்பிஸ்ட் ஆர் ஸ்பீச் பெத்தாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்பீச் பெத்தாலஜிஸ்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஏஎஸ்எல்பி ஆர் எம்ஏஎஸ்எல்பி இல்லை இது ரெண்டுமே முடிச்சிருந்துருக்கலாம். ஸோ பிஏஎஸ்எல்பி அப்படின்னா என்னன்னாக்க பேச்சுலர்ஸ் ஆஃப் ஆடியாலஜி அண்ட் ஸ்பீச் லாங்குவேஜ் பெத்தாலஜி, எம்ஏஎஸ்எல்பினா மாஸ்டர்ஸ் ஆஃப் ஆடியாலஜி அண்ட் ஸ்பீச் லாங்குவேஜ் பெத்தாலஜி. ஸோ இதை ரெண்டு முடிச்சிருந்தாலுமே அவங்க கண்டிப்பாக வந்து ரீஹாபிலிட்டேஷன் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ இப்படி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் தான் அவங்க ஒரு குவாலிஃபைட் ஸ்பீச் லாங்குவேஜ் தெரப்பிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பீச் லாங்குவேஜ் தெரப்பிஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, லேகிங்காக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ராப்பரான அசஸ்மெண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது தான் இவங்களோட வேலை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஆட்டிசம் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இந்த குழந்தைக்கு இந்த ஆட்டிசம் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் டிஸார்டர் தான் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி இதோட சிவியாரிட்டி லெவல் மைல்டாக இருக்கா இல்லை மாட்ரேட்டாக இருக்கா இல்லை இது ரொம்ப சிவியராக இந்த சைல்டுக்கு இருக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த சைல்டுக்கு ஏற்ற மாதிரி சிவியாரிட்டி லெவலுக்கு ஏற்ற மாதிரி கோல் செட் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களோட லைஃப்பை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது தான் இந்த ஸ்பீச் தெரப்பிஸ்டோட ஒர்க். இந்த ஸ்பீச் தெரப்பிஸ்ட்டோட யாரெல்லாம் கொலாபரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, டாக்டர்ஸ் வந்து கொலாபரேட் பண்ணலாம், டீச்சர்ஸ் வந்து கொலாபரேட் பண்ணலாம், சைக்காலஜிஸ்ட் வந்து கொலாபரேட் பண்ணலாம், அண்ட் அலைட் ஹெல்த் ப்ரொஃபஷன்ஸ் வந்து கொலாபரேட் பண்ணலாம். ஸோ அலைட் ஹெல்த் ப்ரொஃபஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆக்குபேஷனல் தெரப்பிஸ்ட் இல்லை ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ் இல்லை ஃபிசிக்கல் தெரப்பிஸ்ட் இவங்க எல்லாருமே கூட சேர்ந்து கோவொர்க் பண்ணலாம் இந்த ஸ்பீச் தெரப்பிஸ்ட் அப்படின்றவங்க. ஸோ இந்த ஸ்பீச் தெரப்பிஸ்ட்னால யாரெல்லாம் பெனிஃபிட் ஆவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரைட் ஃப்ரம் இன்ஃபென்ட்ஸ் டு அடல்ட்ஸ், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே வந்து இந்த ஸ்பீச் தெரப்பினால் பெனிஃபிட் ஆவாங்க. ஸோ இன்ஃபென்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ப்ரீமெச்சூர்ட் பேபிஸ் அப்படின்னு சொல்லுவோம். குறைமாத பிரசவத்தில் பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டிலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் செகண்ட் திங் பார்த்திங்கன்னா, ஃபெயிலியர் ஆஃப் கெஸ்ட்ரல் கம்யூனிகேஷன். ஒரு குழந்தை வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி வந்து செய்கையில் தான் அதோட தேவைகளை வந்து கேட்டுட்ருக்கோம். ஸோ அந்த விஷயமே அந்த குழந்தைங்களுக்கு வந்து டெஃபிசிட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு வந்து ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டெஃபிசிட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க வந்து இதில் வந்து பெனிஃபிஷியல் ஆவாங்க. நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ். ஸோ ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ்னால் கண்டிப்பாக வந்து சில குழந்தைங்களுக்கு வந்து லேர்னிங் டிசபிலிட்டி, ஸோ கற்றல் குறைபாடு அப்படின்னு இருக்கும். ஸோ அவங்களும் வந்து இதில் வந்து பெனிஃபிட் ஆவாங்க. அண்ட் இன்னொன்று பார்த்திங்கன்னா சைல்ட்ஹுட் ஸ்டட்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க, குழந்தையிலே திக்குதல் பிரச்சனை இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களும் இதில் வந்து பெனிஃபிட் ஆவாங்க. நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடல்ட்ஸ். ஸோ அடல்ட்ஸில் வந்து ரெண்டு விதம் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விதம் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, இப்போது தான் வந்து இந்த ஸ்பீச் அண்ட் தெரப்பி பற்றின அவேர்னஸ் வந்து ஒரு 15% வந்து வெளில வந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இந்த அவேர்னஸே இல்லாமல் ஸோ நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இதுதான் பிரச்சனை, இவங்களை யார்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிக்கணும், இந்த மாதிரி எந்த அவேர்னஸுமே இல்லாமல் அப்படியே விட்டுடுறாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க வந்து ஒரு 15 to 16 இயர்ஸ்க்கு மேலே ஆகும்போது அவங்க எப்படி வந்து மற்றவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணணும், எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் டே டு டே லைஃப்பில் வந்து அவங்க நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த ஸ்பீச் தெரப்பி வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. செகண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா, டியூ டு மெடிக்கல் கண்டிஷன்ஸ்னால ஸோ நல்லா இருப்பாங்க, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்னாலேயோ திடீர்னு வந்து ஒரு கேன்சர் வந்துட்டதுனாலையோ திடீர்னு ஒரு ஸ்ட்ரோக் வந்துட்டதுனாலையோ அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் வந்து போயிடும். ஸோ அந்த லாங்குவேஜ் எபிலிட்டி வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் தெரப்பி வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ இந்த ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் தெரப்பிஸ்ட் இவங்களை வந்து நம்ம எங்கே போய் அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹெல்த் கேர் சென்டர்ஸ், ஸோ டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் கேர் சென்டர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளேசஸில் வந்து நீங்கள் ஸ்பீச் தெரப்பிஸ்ட்டை வந்து அப்ரோச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸில் கூட ஸ்பீச் தெரப்பிஸ்ட் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நிறைய ஸ்பீச் தெரப்பிஸ்ட் வந்து ப்ரைவேட்டாகவே கிளினிக் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பீச் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு போர்டெலாம் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்டையும் கூட நீங்கள் போய் அப்ரோச் பண்ணலாம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்குமே வந்து நார்மல் ஸ்கூல்ஸில் வந்து நிறைய ஸ்பீச் தெரப்பிஸ்ட் வந்து போடுறதில்ல. சில ஸ்கூல்ஸ்லாம் ரேராக ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸில் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் வந்து ஸ்பீச் தெரப்பிஸ்ட் அப்பாயிண்ட் பண்ணாங்க. பட் when you look into அப்ராட் பார்க்கும்போது எல்லா ஸ்கூல்லையுமே ஒரு ஸ்பீச் தெரப்பிஸ்ட் வந்து இருப்பாங்க. அண்ட் ஸ்பெஷல் ஸ்கூல். ஸோ ஸ்பெஷல் ஸ்கூலில் வந்து டிஸார்டர் சில்ட்ரன்ஸ்க்காக இருக்கிற அந்த ஸ்பெஷல் ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்பீச் லாங்குவேஜ் பெத்தாலஜிஸ்ட் இருப்பாங்க. அண்ட் ஃபைனலி டே கேர் சென்டர்ஸ். ஸோ இந்த மாதிரி பிளேசஸ்லாம் நீங்கள் போய் வந்து ஸ்பீச் தெரப்பிஸ்ட்டை வந்து அப்ரோச் பண்ணலாம்.
ஸோ ஆல் ஓவராக ஒரு 60% ஆஃப் யங் பீப்புள் வந்து இந்த ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டிஃபிகல்ட்டிஸை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for watching this video. Do share with the people you think it's needed. So thanks a lot.